Guys, once again, welcome back to our YouTube channel, RV Moto Vlog. So, we are going to day 4. We are going to go to our bike. We are going to the service. We are going to talk in our local Bajaj showroom. We are going to talk to our ride with Kali. So, we are going to go there. So, we are going to go to 1.6 km. So, we are going to go to the service. Time is going to time வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட்டா 9:20ங்கறது ஆயிருச்சு சோ 10 மணிக்கு போக சொன்னாங்க நம்ம 9:30க்கு அங்க போய்ட்டு வெயிட் பண்ணலாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரா மோட்டோ வேலைக்கு கண்டினியூ பண்ணலாம் சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் Guys, we are day 4 local exploring and bike service வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல full and full பார்க்க போறோம் சோ இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஹைவே The main highway வந்து பாத்தீங்கன்னா நேரா போனும்னா நம்ம ஷோரூம்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகிரலாம் ஓகே இங்க வந்து பாத்தீங்கன்னா நாக்பூர்ல இன்னொரு 0 பாயிண்ட் அப்படினு இன்னொரு லொகேஷன் இருக்கு சோ அந்த 0 பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு போயிடு பார்க்கலாம் அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சென்டர் ஆஃப் தி இந்தியா அப்படினு கூட சொல்லலாம் தமிழ்நாடு தமிழ்நாடு டைகர் யா யா லடாக் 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 யா யா Going to Ladakh, me. Ladakh, yeah. Road. Yeah. Yeah, thank you. You both are together. Yes. Yeah. yeah, thank you. Okay, bye. Yeah, thank you, bro. Yeah, okay. Okay, thank you. So, நம்ம Nagpur boys. So, வேற level nga. நல்லா இருக்கு. So, on the day வந்து பாத்தீனா very good. நல்ல ஒரு vibe. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போட வந்து பாத்தீனா வீடியோங்களை ஸ்டார்ட் பண்ணி இருக்கோம் சோ இதல தான் வந்து பாத்தீனா நம்ம அடுத்து டானிங் திரும்பணும் வந்து பாத்தீனா சிக்னல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் காலையிலே சரியான வெயிலா இருக்கு என்னடா சரியான வெயிலா இருக்கல நேத்துக்கு இன்னைக்கு பயங்கரமா இருக்கு காலையிலே இப்படி இருக்குன்னா மதியம் செத்தமா இன்னைக்கு ஆமா எப்படி டிராஃபிக் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல சோ நம்ம பஜாஜ் ஷோரூமுக்கு வந்து பாத்தீனா வந்தாச்சு So, this is the showroom. I am going to push it. I am going to push it. I am going to push it. Bike service. Finally, we are going to the workshop. Guys, we are going to the service. We are going to the service. So, we are going to Sir, service? So final வந்து பாத்தீங்கன்னா வந்தாச்சு yeah yeah correct MRV yeah yes third service yeah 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 time लगेगा सर गाड़ी waiting waiting गाड़ी pending है हमारे पास गाड़ी pending है हमारे पास तो गाइस இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம free service approve ஆயிருச்சு நமக்கு மெசேஜ் வந்திருச்சு so உள்ள processingங்கிறது போயிட்டு இருக்கு So, சீக்கிரம் முடிச்சு கொடுத்தாங்கன்னா சீக்கிரம் கிளம்பிட்டே இருக்கலாம் சோ பார்க்கலாம் எப்ப முடியுதுன்னு நம்ம காலி ப்ரோ கால் பண்ணிட்டு அங்கட்ட வந்து சொல்ல சொல்லலாம் किससे बात हुई यहां पे आपकी साहिल से किससे बात हुई आपकी यहां पे बेस में हां ஒரு நிமிஷம் हां ப்ரோ அரேன் பேசுறேன் ப்ரோ हां சொல்லுங்க ப்ரோ அதான் அந்த கே அந்த ஷோரூமுக்கு வந்துட்டேன் அதான் நேத்து யார்ட்ட சொன்னீங்க அப்படினு கேக்குறாங்க நேம் அந்த ஒரு நிமிஷம் சார் Hello, किससे बात हुई थी आपकी सर्विसिंग के बारे में? हां ब्रो हां பண்ணி தாங்க जी हां ओके ब्रो थैंक यू ब्रो ओके ब्रो गाइस இப்போ வந்து பாத்தீனா ஒரு ஒலியா முடிஞ்சி சோ oil oil filter orange change chain cleaning chain lubrication or any other problem gaadi gaadi no problem okay okay 2500 Waiting. Waiting. So, no waiting la thaan irukku nu solranga. So, helmet appidra. Bike checking and poiittu irukku. Coolant okay illa change karo. Color is okay. Okay enough. Okay done. Engine flush, engine cleaning, oil change kar rahe hai to engine flush karu cleaning. Yeah. Flushing extra charge? No. Haan extra charge. Kitna rupaye? 450. Cleaning ho jayega. Okay, flush karo. Karo. Dal do. Pura product dal denge. Haan haan. Sir ko Ladakh jana hai. Going to Ladakh. Yeah, yeah.
Yeah, flushing, yeah? Yes. Engine flush, okay. Tin piece. Ek fresh oil pe. Oh, tin piece hai, flush karo. First, okay, okay, second. Fresh oil, okay. Petrol. Oh, okay, okay. TK. Yeah, sir. Tamil Nadu sa hai ga? Tamil Nadu. Waas se aayo. Aayo. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைக் வந்து இவனோட பைக்கு சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. நம்மளோட பைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாட்டர் வாஷே அடிக்காங்க. 9:40 உள்ளே வந்தோம். ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் அடிக்காங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா 11:20 ஆயிடுச்சு. ஸோ வேலை வந்து பார்த்தீங்கன்னா படு ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு ரூம் வந்து செக் அவுட் பண்ணோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு, 11:20 ஆயிடுச்சு. ஸோ நேராக போயிட்டு முதல்ல ரூம் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இங்கே வந்து பைக் வந்து டெலிவரி எடுக்கணும். லக்கேஜ்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு வர வேண்டியதாங்க. யோ, பைத்தியக்காரன் நுப்பாட்டாமல் போயிட்டே இருக்கான். ஸோ பாவங்க போலீஸ்காரங்க என்ன வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒன்றும் பண்ணல. அது காருக்காரன் வந்த ஸ்பீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்தான். என்னங்க நாக்பூர் சிட்டி, ஸோ சேட். நம்மளும் பார்த்து தாங்க போகணும். இந்த மாதிரி தான் வருவானுங்க, வந்து தட்டி விட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஸோ நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக போகணும். பின்னாடி முன்னாடி பார்த்து போவோங்க. இவனுங்க எப்போ எங்கேருந்து வந்து தட்டி விடுவாங்கன்னே தெரிய முடியாது. டிராஃபிக்கில் நிற்கும்போது கூட பார்த்து தான் நிற்கணும் போலேங்க. வந்து அதையும் தட்டி விட்டு போயிடுவாங்க போல். நாங்கள் அப்படி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் போயிட்டு செக் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 0 பாயிண்ட்டுக்கு போயிட்டு அந்த இடத்த பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் போயிட்டு பைக்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து இதெல்லாம் செக் அவுட் பண்ணியாச்சு. செக் அவுட் பண்ணி ரூமில் கீழே வந்து லக்கேஜ் எல்லாம் வச்சாச்சுங்க. ஸோ ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே கால்குலேட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு 1500 அடுத்து 1500 கொடு அப்படிங்கானுங்க. அடா பாதியெல்லாம் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் பேசி ஈஸி எடுத்து அதுக்கப்புறம் பேசி விட்டாங்க. என்னென்னலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா கைஸ். கொஞ்சம் நம்ம ஹிந்தி தெரில அப்படின்னா நாமெல்லாம் தனியாக வந்ததுன்னா அவ்வளோதாங்க. தலையில் மிளகாய் இல்லை, என்னென்னலாம் உண்டோ எல்லாத்தையும் அரைச்சிருப்பாங்க. ஸோ அவன் இருக்கிறனால அவனுக்கு கொஞ்சம் அந்த ஹிந்தி தெரியும். அதை வச்சு அப்படி பேசி சமாளிச்சுட்டு இருக்கோம். ஸோ நேற்று ஹைதராபாத்திலாம் 3-4-5 பாட்டில்கிட்ட வாங்கணும். ஒரு இதுக்கு கூட காசு கேட்கல. இங்கே 2 பாட்டில் வாங்கிட்டதுக்கு 50 ரூபா வாங்கிட்டீங்க. போமா கேஷ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. இந்த ஹோட்டலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரிலாக்ஸ் இன் அப்படிங்கிற நேம் தாங்க. ஸோ இந்த ஹோட்டலில் மட்டும் சரியாத்தனமாக வந்து மாட்டிடாதீங்க, சாவடிச்சிருந்தாங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தான். ஸோ நேராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 0 பாயிண்ட் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போயிட்டு அந்த இடத்த மட்டும் வந்து போய் பார்க்கணுங்க. ஸோ சென்டர் ஆஃப் த இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து 12:50 ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 0 பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குறோம். ஆனால் வெயில் தான் கொஞ்சம் செமையாக இருக்கு. நேற்று அந்த ஆந்திராவில் டே 2 பார்த்தோம் தெரியுமா, அதே மாதிரி டே 4 வேற லெவலில் இருக்குது. அப்பா முடியலடா சாமி. இதில் வேறு அந்த பைக்கு கால் அந்த முழங்கால்லாம் ஹீட்டு அப்படியே சுல்லுன்னு அடிக்குது. சிக்னலில் நிற்கும்போது இந்த வண்டி கொதிக்குதுங்க அப்படியே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 0 மைல் வந்தாச்சுங்க. அப்பா வெயில் எப்படி இருக்கு, காலை கரைக்கிறோம் போல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 0 மைலுக்கு வந்தாச்சு. ஸோ கன்னியாகுமரி வந்து பார்த்தீங்கன்னா 1600 கிலோமீட்டரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா மகாராஷ்டிராவோட செகண்ட் கேபிட்டல் நம்ம நாக்பூரில் தாங்க இருக்கோம். ஸோ இந்த நாக்பூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆரஞ்ச் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆரஞ்சு வந்து சாகுபடி அப்படிங்கிறது பண்ணிகிட்டு இருக்காங்க. நாக்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு இடமும் இருக்குது, சென்டர் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு அதை நாக்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு 0 மைல் ஸ்டோன் அப்படின்ட்டு பேர் வந்திருக்கு. டிராஃபிக்கை பாருங்கள் காய்ஸ்.
அப்பப்பா அதுக்கு மேலே வெயில். ஓ அரே யார், சிக்னல் சிக்னலாக போட்டு சாவடிக்கிறாங்கய்யா. மறுபடியும் அடுத்த சிக்னலில் மாட்டியாச்சு. சரியான வெயிலில் மொட்டை வெயிலில் மாட்டிக்கிட்டோம். ஓ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 2.8 கிலோமீட்டர், 7 மினிட்ஸ் ஆகும்ட்டு போட்டிருக்கு. அப்பா வெயில் வச்சு சாவடிக்குங்க. சார் சம்சா ஒரு ப்ளைட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது இங்கே சாட வந்திருக்கிறோம். ஸோ லோக்கல் ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போயிட்டு நம்ம பைக்கை வந்து எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ சம்சா சால்னா மிச்சர் வெங்காயம் ஸோ நிறையா போட்டிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு. ஓகே வாங்க அப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு சர்வீஸுங்கிறது போயிட்டுருக்கு. ஸோ ரேம்பில் எனக்கு பார்த்தீங்களா, ஸோ நம்ம அங்கே போயிட்டு வந்த நேரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லாம் முடிஞ்சு உள்ளே ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கறதுக்கே நல்லா இருக்குங்க. ரெண்டு நாளாக மழையில் சரியான ஓட்டு வச்சு செஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ க்யூட். ஸோ அப்படி சர்வீஸ் முடிஞ்சதும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்ட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம். ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குங்கிறது போயிட்டுருக்கு. இப்போ தான் ஆயிலெலாம் ஆயில் பாட்டம் போல்டு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இனி தான் ஆயில் டாப்அப் பண்ணிட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் முடிச்சு தந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். டேங்க் கிளீனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஊற்றிருக்குறாங்க. ஸோ பெட்ரோல் மோட்டோ அப்படின்ட்டு. அப்புறம் இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சப்ளிமெண்ட் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ தேங்க்யூ. ஓகே சார். ஸோ ஓகே காசி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் சர்வீஸ் வந்து முடிச்சாச்சு. ஸோ ப்ரோ ஓகே பாய், ஹேப்பி ஜேர்னி, தேங்க்யூ. ஓகே பாய் ப்ரோ. ஓகே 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 பாய் பாய். ஐயா பாய். ஸோ ஓகே காய்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் முடிச்சாச்சு. டைம் செட் பண்ணிட்டாங்களா, 3:11 காட்டுறது கரெக்டு தானா? இந்த ரோட்டில் பார்த்து போகணுங்க, பயவில்லைங்க, நம்மளே தட்டி விட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ அந்த சைடு போகணும். இன்றைக்கி சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நல்லபடியாக முடிஞ்சு. ஸோ இங்கே லோக்கல் எக்ஸ்ப்ளோரிங்கும் நம்ம 0 பாயிண்ட் அண்டு லோக்கல் ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக ரூமுக்கு போக வேண்டியதான். டிராஃபிக் தாங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே செமையாக இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆச்சு அந்த ஒரு காருக்காரன், பிளடி இடியட். ஸோ நெக்ஸ்ட் கோயிங் டு ரூம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் எக்ஸ்ப்ளோரிங் அண்ட் நம்ம பைக் சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி அந்த 0 பாயிண்ட் எப்படி இருந்து இந்த சாப்பிட்டோம்னா சமோசா அது எப்படி இருந்து? சமோசா வேறு லெவல், நல்லா இருந்துல்ல? சூப்பராக இருந்து. சமோசா வேறு லெவல். 0 பாயிண்ட் வந்து நம்ம சென்டர் ஆஃப் இந்தியா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த போயிட்டு பார்த்துட்டு அதில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்தோம். ஸோ இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடுத்து ஜான்சி போக போகிறோம். ஸோ தனி விலாகாக வரும். ஸோ இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே நாக்பூர் வந்தீங்கன்னா சமோசா சாப்பிடுங்க, இந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணாதுங்க. சரி ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.